தும்முனாலே இது சைனஸ்ன்னு நினைக்கிறீங்களா? தும்முறது உங்கள் உடம்போட ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி. ஆனால் சைனஸுங்கிறது உங்கள் ஃபேஸோட இன்டர்னல் வென்டிலேஷன் ப்ராப்ளம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் தப்பான ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு அலர்ஜிக் ரைனைட்டிஸ். இது உங்கள் மூக்கு வழியாக வர டஸ்ட்டை வெளியில் தள்ள உங்கள் இம்யூன் சிஸ்டம் பண்ணுற ஒரு ஆக்ஷன். நீங்கள் தும்முனதுக்கப்புறம் உங்கள் மூக்கிலேருந்து தண்ணியாக வரும், அப்புறம் மூக்கு அரிக்கும். இது வெறும் ஒரு சர்ஃபேஸ் லெவல் ப்ராப்ளம் தான். செகண்ட், சைனஸ். இது உங்கள் முகத்தில் இருக்க ஹாலோ ஸ்பேஸ்லலாம் நீர் தேங்கி பிளாக் ஆகுறதுனால வெயிட்டாக இருக்கும். கீழே குனிஞ்சா வலி இருக்கும், மூக்குலேருந்து தண்ணி வரலாம், ஆனால் திக்காக இருக்கும். இது உங்கள் இன்டர்னல் ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம். ஸோ இந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த ரீலை சேவ் பண்ணிவிட்டு மறக்காமல் கெட் வெல் ஹோமியோபதியை ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டீம் இன்ஹலேஷன். இது உங்கள் சைனஸ் பிளாக்கை மெல்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஆனால் தும்மலுக்கு இது பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. தும்மல் வருதுன்னா உங்கள் அலர்ஜி இருக்கிறத கண்டுபிடிங்க. டஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை பர்ஃப்யூமாக கூட இருக்கலாம். சைனஸ்னால் உங்கள் ட்ரைனேஜ் சிஸ்டமை இந்த ரீலை பார்த்து செக் பண்ணுங்கள். சைனஸால் கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ரீலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஹோப் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.